சென்னையில் நேற்று இரவிலிருந்து நல்ல மழை பெய்து வருகிறது. இந்த மழை நீடித்தால் சென்னையில் தண்ணீர் பஞ்சம் நல்லா குறையும். இந்த மழை நல்லா பெய்யுது. நேற்று இரவிலிருந்து நல்லா மழை பெய்யுது. இப்பொழுது இருந்து காலையிலிருந்து இன்னும் நல்லா பெய்யுது. இந்த மழை ரொம்ப நீடிக்கும்னு நினைக்கலாம். இந்த மழை நல்லா பெய்யுது பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள், நல்லா இருக்குது. இந்த மழை நல்லா பெய்யணும்னு நினைக்கிறேன். இந்த காலை நல்லா பலத்த மழை பெய்யுது. இந்த மழை நேரம் 2 நாளுக்கு நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கு. இந்த மழை நீடித்தால் சென்னை வாசிகளுக்கு நல்லா இருக்கும். நீங்களும் இந்த மழை பெய்கிறப்போ மழை நீரை சேமிக்க முயற்சி எடுங்கள். நியூடெக் மீடியா ஹெச்ராஜ் சார்பாக நான் இதை கேட்டுக்கிறேன். நீங்கள் சேவ் பண்ணி இந்த மழை நீரை சேகரிக்க முயற்சி எடுங்கள்.